மலை காற்று வந்து தமிழ் பேசுதே, மழைச்சாரல் வந்து இசை பாடுதே, மலரோடு வண்டு உரையாடுதே, என்னோடு நீயும் பேசடி. மலை காற்று வந்து தமிழ் பேசினான், மழைச்சாரல் வந்து இசை பாடினான், மலரோடு வண்டு உரையாடினான், உன்னோடு நானும் பேசுவேன். மக்களே, நம்ம கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டு செம்ம சூப்பரான மழையில் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த காட்சிகள் எல்லாம் வந்து நமக்கு அவ்வளோ ஈஸியாக பார்க்க கிடைக்காதுங்க. நம்ம எதாச்சியாக வந்து கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டு வந்தோம், இப்போ செம்ம மழை, அதுதான் கேப்சர் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு நிறையா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய்.